அகர்பத்தியோ ஊதுவத்தியோ பர்ஃப்யூம்ஸோ அடிக்கும் போது உங்களுக்கு தும்மல், மூக்கடைப்பு, தண்ணி மாதிரி ஒழுகுதாங்க, அது அலர்ஜின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லைங்க, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சில பொருட்கள், இந்த மாதிரி சொன்ன பொருட்களில் மூக்கில் இருக்கிற சதைகள் இரிட்டேட் ஆகப்பட்டு அதிலிருந்து மூக்கடைப்பும் தண்ணியும் வருங்க. இந்த கண்டிஷன் பேர் நான் அலர்ஜிக் ரைனைட்டிஸ். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸ்போஜர், அதாவது ஒரு டஸ்ட்டு, ஒரு இரிட்டன்ஸ் லைக் ஃபியூம்ஸு, அகர்பத்தி, ஊதுவத்தி, பர்ஃப்யூம்ஸு, ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு இரிட்டண்ட்டாக இருக்குன்னா அதிலிருந்து தூரம் விலகிடுங்க. மாஸ்க் போடுறதாகட்டும், கண்ணாடி போடுறதாகட்டும், இந்த பொருட்கள்லேருந்து தூரமாக இருந்தீங்கனாலே முக்கால்வாசி சிம்டம்ஸ் நல்லா ஆகிடுங்க. இப்போ இந்த மூக்கடைப்புக்கு ஸ்ப்ரேவும் மாத்திரைகளும் கொடுத்தீங்கனாலே இது தானாகவே செட்டில் ஆகிடும். இது நீங்கள் அலர்ஜி நினச்சிட்டு வேறு ஏதாவது டெஸ்ட்டு பண்ணாலுமே நெகட்டிவ்னு தான் வரும். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது மூக்கில் இருந்து தண்ணி கொட்டுது வெறும் இந்த மாதிரி பொருட்கள்னால அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரீலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் ஏதாவது வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.